ஸோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ஏவி ஃப்ளிக்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக சேனலில் பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கும், வால்பாறை இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். இது 2வது வாட்டி. ஆனால் வால்பாறையில் அதிரப்பள்ளி. லாஸ்ட் டைம் வால்பாறை போகும்போது அந்த ஃப்ளட்டு மாதிரி இருந்தனால அதிரப்பள்ளி ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப டேமேஜ்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால சரி அதிரப்பள்ளி வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். சரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்த டைம் வந்து ஒருத்தவங்க வந்து என்னோடய கமெண்டில் ஐ திங்க் அட்டப்பாடி வீடியோக்கோ எதுக்கும் ஒன்று கமெண்ட் போட்டிருந்தாங்க, அந்த ரூட்டை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும் அப்படின்ட்டு. ப்ளஸ் என் இதர கொலிகள்கிட்டையும் கேட்டேன், என்ன ப்ரோ என்ன கதைன்ட்டு. போனவங்களுமே இல்லை நல்லாயிருக்கும், அந்த ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் வந்து காட்டுக்குள்ளே போகிறது சூப்பராக இருக்கும், ஒரு மாதிரி வைபாக இருக்கும் அப்படின்னாங்க. ஓகே, அப்போ இந்த வீக்கெண்ட் விட்றா வண்டி அதிரப்பள்ளிக்கு. அதனால் நானும் என்னோடய கொலீக்ஸ் நாங்கள் எல்லாம் சேர்ந்து 3 பேராக இப்போது அதிரப்பள்ளி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த விலாக் வந்து கோயம்புத்தூர் டு வால்பாறை, வால்பாறை டு அதிரப்பள்ளி, அதிரப்பள்ளி முடிச்சுட்டு ரிட்டன் வந்து திரிஷூர் வழி வரலாம் அப்படின்னு தான் நாங்கள் யோசிச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, ஐடியா இருந்தாலுமே நான் போடுற வீடியோ இதுவாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் வரதாக இருக்கட்டும், அதாவது இந்த ஜேர்னி அதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா என்ன ஏது எப்படி அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக இதில் நான் பதிவு பண்ணுறேன். அண்டு யா, ஆக்சுவலாக எக்ஸைட்டடாக தான் இருக்குது. ஏன்னா வால்பாறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு வாட்டி போகும்போது, ஃபஸ்ட் டைம் போகும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வால்பாறைக்கு வந்து இன்னொரு பேர் ஒன்று உண்டு, 7th heaven அப்படின்ட்டு. ஆனால் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி சீரியஸாக வால்பாறை சூப்பராக இருக்கும், சரியான ஸ்பாட்டு, போனவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நாங்கள் வந்து மலை ஏறிட்டோம். நீங்கள் வந்து மலை ஏறும்போதே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கீழே கௌரின்னு ஏதோ ஒரு வெஜ் ஹோட்டல் உண்டு. ஸோ அங்கே நல்லா சாம்பார் சாதம் இல்லை, நல்ல சாம்பாரோட தயிர் வடையெல்லாம் சாப்பிட்டு அப்படியே நீங்கள் மலை ஏற ஆரம்பிக்கலாம். அங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் வந்து வண்டிக்கு உங்களுக்கு கேமரா எடுத்துகிட்டு போகிறீங்க, ஸ்டில் கேமரா, வீடியோ கேமரா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் அங்கே பே பண்ணிட்டு நீங்கள் மலை ஏறலாம். ஆக்சுவலாக இந்த மலை ஏறுறதே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா கீழே வந்து ஆலியார் டேம், நான் அப்போ அந்த வால்பாறை வீடியோலையும் சொல்லியிருந்தேன், இது கொடைக்கானல் ஏறுற மாதிரி இருக்குது. ஏன்னா கொடைக்கானல் ஏறும்போது இந்த மாதிரி ஒரு டேம் ஒன்று நம்ம சைடில் இருக்கும், ரைட்டோ லெஃப்ட்டோ. ஸோ இதுவும் அது மாதிரி தான். ஸோ திரும்பவும் வால்பாறை, ஆனால் வால்பாறை மட்டும் இல்லை, அதிரப்பள்ளி. பட் அதிரப்பள்ளி வந்து சொல்லப்போனால் அது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். ஷூட்டிங் ஸ்பாட்டுனா இந்த எப்படி சொல்லலாம், ரமோஜி ஃபிலிம் சிட்டி இருக்குல்ல ஹைதராபாடில், அது மாதிரி கேரளாவில் இது வந்து கேரளா ஃபிலிம் சிட்டி அதிரப்பள்ளி. ஏன்னா அவ்வளோ தமிழ் படங்கள் அங்கே எடுத்திருக்காங்க. ஆப்வியஸ்லி நிறைய படம் பார்க்கலாம். நான் என்னென்ன படங்கள் நான் பார்த்தேன் இங்கே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நான் அதிரப்பள்ளி போயிட்டு பதிவு பண்ணுறேன். இப்போ நான் பதிவு பண்ண விரும்பலை, அதனால் அங்கே போயிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி பொள்ளாச்சி வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க ஃபிலிம் சிட்டி. இப்போ கூட சூர்யா 45 படம் அங்கே தான் முந்தானேத்தோ பூஜை போட்டாங்க. ஸோ நாங்கள் பொள்ளாச்சி தானே தான் வந்தோம். போகும்போது பொள்ளாச்சி போக மாட்டோம், பார்க்கலாம். அண்ட் கைஸ், இங்கே மொத்தம் 40 ஹேர்பின் பெண்ட்ஸ், எலிஃபண்ட் ஹேர்பின் பெண்ட் இந்த இடத்துக்கு பேர். பட் நோ எலிஃபண்ட். காலையில் என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. ஸோ வாட்டர் ஃபால்ஸுங்கிறது வாட்டர் பால் அப்படின்னு தமிழில் இருக்கும். இந்த இடம் வந்து நம்ம வந்து வால்பாறை அப்படின்னாலே காமனாக ஒரு ஃபோட்டோஸ் நம்ம பார்த்துருப்போம். நிறைய பைக்கர்ஸாக இருக்கட்டும், இல்லை காமனாகவே ஒரு ஃபோட்டோஸ் எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த இடம் தான் இது தமிழில் வந்து வாட்டர் ஃபால்ஸ்ன்னு இருக்கா, சாரி இங்கிலீஷில் வந்து வாட்டர் ஃபால்ஸ்ன்னு இருக்கா, தமிழில் வந்து வாட்டர் பால் அப்படின்னு இருக்கும். என்ன இருக்குது இந்த போர்டை பாருங்களேன், வாட்டர் ஃபால் இருக்கா மேலே பாருங்கள், வாட்டர் ஃபால். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம அந்த இடத்த க்ராஸ் பண்ணி போகிறோம். இது வந்து கோயம்புத்தூர் டு வால்பாறை போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்த க்ராஸ் பண்ணி தான் நீங்கள் போவீங்க. ஒலி எழுப்பவும் அவனை சொல்லி நிறுத்திக்கலடா. இதில் வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க காய்ஸ், வன விலங்கு வேட்டையாடு விளையாடு இல்லை, விரல் வெட்டப்பட்ட நேரம் அப்ராக்சிமேட்லி சுமார் 22 மணி நேரத்துக்கு முன்னாடி. ஸோ இங்கே வைல்ட் அனிமல்ஸ் வரும்னு நினைக்கிறேன். அந்த போர்டில் அப்படி தான் போட்டிருந்துச்சு. அதாங்க இதெல்லாம் பார்த்தா தாங்க வால்பாறை வந்துட்டோம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இன்னும் வால்பாறை வரல.
நம்ம இன்னும் 25 கிலோமீட்டர்ஸ் சம்திங் போகணும் வால்பாறைக்காக. 20 or 25 சம்திங். இங்கே ஒரு ஓடை மாதிரி ஒன்று இருக்கும் கைஸ். இதுதான் தண்ணி ஃப்ளோ ஆகுது. செமையாக இருக்குது கைஸ். சூப்பர் ஸ்டார் டீ. அதுதான் கைஸ் அந்த இடம் நான் சொன்னது. இந்த ரீல்ஸ்ல எல்லாம் வரும்ல, அது இந்த இடம் தான். இந்த இடத்தோட பேர் வந்து வாட்டர்ஃபால். வாட்டர்ஃபால்ஸு தமிழில் வந்து வாட்டர் பால் அப்படின்னு இருக்கும். பாருங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், வால்பாறை 7th ஹெவன். எல்லா வீடும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட் டைம் வால்பாறை வரும்போது கூட சொல்லியிருந்தேன், இங்கே போகிறோம், இங்கே போகணும், இங்கே போகும்போது இவ்வளோ என்ட்ரி இருந்தது அப்படி இப்படின்ட்டு. இப்போ நாங்கள் சரி இங்கே போகலாம், இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போது இங்கே வந்திருக்கோம். இட்ஸ் தலனார். நான் வந்து எவ்வளோ டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்லாம் நான் பதிவு பண்ணுறேன் இங்கே. ஸோ காய்ஸ், நான் வந்து என்னோடய போன வால்பாறை வீடியோவில் சொல்லியிருந்தேன், நாங்கள் இங்கே வந்து கேட்டோம் இவ்வளோ சார்ஜ் ஆகும்னு சொன்னாங்க, ப்ளஸ்ஸு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னு. இட்ஸ் நாட் பிகாஸ் ஆஃப் தி மணி, பிகாஸ் ஆஃப் தி ஸ்பாட் அப்படின்ட்டு. சரி இந்த வாட்டி அது பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். இங்கே வந்து டிக்கெட் வந்து ஒருத்தங்களுக்கு 100, ஒரு பைக்குக்கு 100, அந்த இதில் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தமாக நாங்கள் 3 பேர் 2 பைக்குனால 500 கொடுத்துட்டு போகிறோம். காய்ஸ் இந்த இடம் ஆனால் அழகாக இருக்குது காய்ஸ். ஒரு மாதிரி வெயில் இல்லை. மணி எத்தனை தெரியுமா? மணி வந்து 10னா கரெக்டாக சொல்லணும்னா 9:54. ஆனால் செமையாக குளிருது. அதான் காய்ஸ், இந்த இடம் ஒரு மாதிரி நல்லா இருக்குது, பீஸ்ஃபுல்லாக வண்டி ஓட்டுறதுக்கு. பட் வால்பாறை ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும் சொல்லப்போனால். அப்புறம் இன்னும் வெண்ணைக்கு 500 ரூபா கொடுத்துன்னு வந்தேன் அப்படின்னா, அதான் சொன்னேனே காய்ஸ், இங்கே வியூ பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது, ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கனால தான் வந்தோம். பட் ஃபால்ஸ் இல்லைன்ட்டாங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாட்டி இல்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் வரல. நாங்கள் போக வேணான்னு சொல்லிட்டு திரும்ப கோயம்புத்தூரே போயிட்டோம். பட் நான் வந்து ஒரு வீடியோவில் இந்த இடத்த பற்றி பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து சீசன் மாதிரி தான், ஒரு சில டைம் ஓப்பனில் இருக்கும், ஒரு சில டைம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு, தலனூர் வாட்டர் ஃபால்ஸ். மோகன் ப்ரோ, இது இவ்வளோ தான் போல். இங்கே ஸ்பாட் எதுவும் இருக்க மாதிரி தெரில ப்ரோ. ஒரு மலை ஏறி ஒரு மலை இறங்குதோ, இது ஒரு கிராமம். ஸோ கைஸ், அவ்வளோதான் தலனார் அப்படின்னு யோசிக்கும்போது கடைசியில் தான் வந்தார் வினாய். அந்த மாதிரி ப்ரோ வந்து கீழே வந்து ஒரு ஸ்பாட் இருக்குது, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னாரு. ஸோ நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கும்போதே எங்களுக்கு முன்னாடி ஒரு கப்பல் ஒருத்தவங்க டிக்கெட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வரும்போது அவங்க எங்களை க்ராஸ் பண்ணி போனாங்க. அப்போ நாங்கள் என்ன யோசித்தோன்னா, அவ்வளோதான் போல், அது அவ்வளோதான் அப்படின்னு யோசித்தோம். ஐ மீன் ஸ்பாட்ஸ் இங்கே அவ்வளோதான் அப்படின்ட்டு. பட் ப்ரோ மேப்பில் பார்த்துட்டு இல்லை கீழே இடம் இருக்குது போகலாம் அப்படின்ட்டாரு. அதனால் இப்போ நாங்கள் கீழே போயிட்டுருக்கோம். சரி வந்தாச்சு, இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போயிடலாம். பட் தலனார் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் எப்படின்னா, ரொம்ப ஆளே நடமாட்டம் இல்லாத அநாத மடமாக கிடக்கி. இங்கே வந்து ஃப்ரீயாக நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் வால்பாறையில் போனாலே ஃப்ரீயாக ஃபோட்டோ ஷூட்ஸு வீடியோஸ் எல்லாம் நிறைய எடுக்கலாம். பட் இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீயாக எடுக்கலாம். ஏன்னா இங்கே நாங்கள் வரும்போது அங்கே ஒரு ரெசார்ட் பார்த்தோம். அந்த ரெசார்ட்க்கு ஒரு ரைட் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அங்கேருந்து. ஸோ அந்த ரெசார்ட் வரவங்க ஆப்வியஸ்லி அங்கே தான் இது பண்ணுவாங்க. மற்றபடி இருக்கவங்க வந்து அந்த வியூ பாயிண்ட் அந்த மாதிரி சுற்றுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தலனார் வியூ பாயிண்ட் அங்கே ஒரு இடம் இருந்துச்சு, வாட்ச் டவர் மாதிரி ஒன்று. அதுதான் வந்து டிக்கெட் எடுக்கும்போது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் சரி ஓகே இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ பார்க்கலாம் கீழே ஏதாவது இடம் மாட்டதான்னு பார்க்கலாம். அப்படி கீழே எந்த இடமும் மாட்டல அப்படின்னா திரும்பவே போய் மேலே போய் அந்த வாட்ச் டவர் இல்லை நின்று அது என்னான்னு காமிச்சிட்டு, இப்போ நான் இங்கே இந்த ரோட்டில் போகிறது எப்படி தெரியுமா இருக்குது? இங்கே போகணுன்னு சரியாக சொல்ல தெரில, வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே போகணுன்னு தோணுது. செருப்பு பிஞ்சு போகும் அப்படி தான் இருக்குது.
டேமா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? டேமுக்கான எந்த அறிகுறியும் இல்லையே. ஆனால் இந்த இடத்துல எல்லாம் வீட்டுக்கு கதவு ஜன்னல் இருக்க மாதிரி மேண்டட்டரியாக எல்லா வீட்டுக்கும் ஒரு ஜீப் இருக்குது வச்சுருக்காங்க. அடுத்த ஃபால்ஸ் இங்கே பாருங்க. தெளிவாக போட்டிருக்கு நோ என்ட்ரின்ட்டு. எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் சூப்பராக இருக்குல்ல இடம். ஆஹா ஆஹா, அருமையாக இருக்கு. ப்ரோ அப்படியே தலனார் வழியா முதுமலை போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். பைத்தியமாயவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாரையா. இப்படியே போனால் அந்த ஃபால்ஸ் இருக்கு. ஃபால்ஸ் தாண்டி எதுவும் இல்லை. ஃபால்ஸ் வர போயிட்டு அதுக்கப்புறம் இடம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இதுதான் இருக்கு, ஆலியார் ரிசர்வ் ஃபாரஸ்ட். இப்படி போயிட்டு ஃபால்ஸ் பாட்டு திரும்ப இந்த ரூட்டு தான் வரணும். ஏன்னா இதுக்கப்புறம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான் இருக்கு. அங்கே ரூட்டே கிடையாது. இதோட முடிஞ்சிருச்சு பாருங்கள் ரூட்டு. சரி ஏங்க வாங்க, இன்னும் பக்கத்தில் தான் நல்லா தான் இருக்கு. ஃபால்ஸ் போயிட்டு திரும்ப இப்படி போய் ஒரு இடமா பார்த்துன்னு அப்படியே போயிடலாம். ஸோ காய்ஸ், இந்த ரூட் வந்து இப்படியே போனோன்னா ஒரு இடத்துல எண்ட் ஆகி ஆலியார் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு காமிக்குது. ஐ மீன் நாங்கள் கூகுள் மேப்பில் பார்த்த வரைக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நாங்கள் பார்க்கும்போது நெட் இல்லை, ஆஃப்லைனில் தான் பார்த்தோம். அதனால் இது அப்படியே வந்து எண்ட் ஆகுது. இந்த ரோடு எதுவும் இல்லாத மாதிரி தான் காமிக்குது. ஸோ இங்கே வந்து தலையார் ஃபால்ஸு இருக்குது. தலனூரா? சரி, தலையார்னு சொல்லிட்டு தலனூர் ஃபால்ஸ். ஸோ இங்கேருந்து போனால் தான் தலனூர் ஃபால்ஸ் போகலாம். அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க அலோடு இல்லைன்ட்டு. சரி, ஜஸ்ட் அந்த வியூக்காக மேபி அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் போகிறோம். நாங்கள் போயிட்டு இதே ரூட்டில் தான் நாங்கள் திரும்பவும் வரணும். ஸோ இதே ரூட்டில் நான் திரும்ப வரும்போது நாங்கள் வார வழியில் 2 கொஞ்சம் பெரிய ஃபால்ஸ் மாதிரி இடங்கள் பார்த்தோம். ஒன்று வந்து நாட் அலோட் போட்டிருந்தாங்க, ஒன்று வந்து போடலை. ஒரு ரோடு வந்து ஓகே, அப்பப்போ இந்த மாதிரி இருக்கான்னு மற்றபடி நல்லா தாங்க இருக்குது. ஆனால் இந்த ரோடு வந்து ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணுறாங்களான்னா தெரியல. ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லை. என்ன மாதிரி குளிச்சே ஆகணும் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒன்று சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இடமே இல்லைன்னா வரும்போது ஒரு சக்கை எடுத்துன்னு வந்துருங்க. ஏன்னா வார வழியில் நிறைய இடத்துல தண்ணி அங்கங்கே இந்த மாதிரி சைடில், இங்கே இல்லை, இந்த மாதிரி சைடில் அங்கங்கே ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை பிடிச்சி குளிச்சுட்டே இருக்கலாம். ஆனால் நாங்கள் அப்போது ஒரு 1 month பேக் வரும்போது வாட்டர் ஃப்ளோ அதிகமாக தான் இருந்துச்சு, பட் இப்போ இல்லை. ஆனால் இந்த டைம் நவம்பர் டிசம்பரில் குளிர் அதிகமாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது வால்பாறைன்னு இல்லை, எந்த ஹில் ஸ்டேஷன் போனாலுமே குளிர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ப்ரோ இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது பாருங்களேன். ப்ரோ இதுதான் அந்த ஃபால்ஸா? இது ஏதோ கைவிடப்பட்ட இடம் மாதிரி இருக்கே. இல்லை மக்கள் இருக்காங்க அங்கே பாருங்கள். ஒரு லேடி அங்கே நிற்கிறாங்க, துணியெல்லாம் காய போட்டிருக்காங்க. ஆமாம், அங்கே ஒரு பாட்டி வர பார்த்துட்டு இருக்காங்க. ஓ போயிடலாமா? அப்படியே போயிட்டு வரலாம். இதான் இடமா? இதுக்கு தான் இவ்வளோ தூரம் சுற்றணுமா? ஆனால் டெட் எண்டு மாதிரி காமிச்சிச்சு. ஆனால் இங்கே வழி இருக்கே, இதானா? ஸோ காய்ஸ், இதான் வந்து தலனார் ஃபால்ஸ். நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே தான் கொண்டு விடுவோம். பட் அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. பட் இங்கே அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்க மாதிரி தெரில. அண்ட் இங்கே ரெகுலராக போயிட்டு வர்றதுக்கான ஃபுட்பாத் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க அலோடு இல்லைன்னு சொன்னது அங்கே ஒரு ஃபால்ஸில் போர்டு வச்சுருந்தாங்கல்ல, அதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நாட் அலோடு. கைஸ், இந்த வழியை பார்த்தா ரெகுலராக இதை யூஸ் பண்ணுற வழி மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாதை கொஞ்சம் சலுக்கு புழுக்குன்னு தான் இருக்குது. இந்த காலை பார்த்தா மனுஷங்கால் மாதிரி இல்லை, ஏதோ மாடோட கால் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது மனுஷங்கால் தான். கைஸ், ஐ எம் நாட் ஷுவர்
பட் அவங்க அங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருந்தாங்க. பட் எனக்கு இங்கே இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்க மாதிரி தெரியல. பட் அந்த ஃபால்ஸ்லேயுமே ரெஸ்ட்ரிக்டடுங்கிறது நோ என்ட்ரின்னு போட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க, ஃபென்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் இங்கே எதுவுமே இல்லை. ஸோ இங்கே நீங்கள் வந்து குளிங்கன்னு நான் சொல்ல வரல, நம்ம சேஃப்டி தான் முக்கியம். பட்டு ஆனால் இந்த இடத்துல நீங்கள் குளித்தா நறுக்குன்னு இருக்கும். ஏன்னா இங்கே வந்து அங்கே வந்து அந்தளவுக்கு உழுல தண்ணி இல்லை. ஒரு ஹோல் இருந்துச்சு. ஒரு மலையாள படம் ஒன்று பார்த்துருக்கேன், இந்த மாதிரி பார்ப்பாங்க, திடீர்னு ஒரு கண்ணு வரும், அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன். குளிருது, பயங்கர க்ளீனாக இருக்கு. ஸோ நீங்கள் தலைநாரா தலையூரான்னு தெரியலையே, தலைநாரா தலையூரா, சரி இந்த இடம் தலனூர் தலையார், இது தலனூர் தானே, இந்த இடம் பேர் தலனூர் தானே, கன்ஃபியூஸ் ஆகுதே. ஸோ தலனார் ஃபால்ஸ் வந்து நீங்கள் அங்கே என்ட்ரி பே பண்ணிட்டு வரீங்கன்னா என்னை பொறுத்தவரை இது எனக்கு பிடிச்சிருந்தது. நல்லா தான் இருக்கு. முங்கி குளிக்கலாம்னா உட்காந்து முங்கி குளிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது ஸ்பாட்டு. ஸோ ரன்னிங் வாட்டர்னால உங்களுக்கு தண்ணியுமே க்ளீனாக தான் இருக்கும். ஸோ அதுலேயும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜில்லுன்னு இருக்கு. மணி 10:30. பயங்கரமாக இருக்குது கைஸ். ஸோ நீங்கள் தலனார் வந்தீங்கன்னா இதை வந்து உங்கள் எண்டாக வைங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறமா நாங்கள் கூகுள் மேப்பில் பார்த்த வரைக்குமே ரோடு எண்டு தான். அதுக்கப்புறமா ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான் ஸ்டார்ட் ஆகுது, நாங்கள் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஸோ இஃப் யூ கம் ஹியர், இந்த லொக்கேஷனை நீங்கள் எண்டு இதாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பாதையில் வந்தீங்களோ செம்ம குளிருது. லிட்டரலாக ஐஸ் வாட்டரில் இது பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஜல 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 ஜல. ஸோ இதாங்க ஐஸ் ஸ்பாட்டு. நீங்கள் தள்ளலாம் இருந்தீங்களா லாஸ்ட் ஸ்பாட்டு. இங்கேருந்து நாங்கள் வந்த ரூட்டில் போகிற வழியில் என்னென்ன இடம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். வரும்போதே பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க, பட் போகும்போது நான் நிறுத்தி காட்டுறேன். ஸோ கைஸ் இந்த இடத்த நான் ஒரு 360 டிகிரியில் காட்டுறேன். ஸோ கைஸ் நீங்கள் வந்து தலனார் வரீங்க அப்படின்னா அந்த வியூ பாயிண்டோட தயவு செஞ்சு நிறுத்திடாதீங்க. எங்கள் வேறு லெவல் ஸ்பாட்ஸ் இருக்குது. நாங்கள் கொடுத்ததுக்கு இது கொஞ்சம் ஓகே அந்த மாதிரி எங்களுக்கு இப்போது ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதான் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு கூட்டம் யாரும் சொல்ல போனால் நாங்கள் வந்தே ஒரு 2 மணி நேரம் இங்கே தான் இருக்கணும் வைங்களேன். எங்களை தவிர வேறு யாருமே இங்கே இல்லை. ஸோ நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் தலனார் வரலாம். யூ கேன் பே தேர். அண்ட் இதுதான் இதுக்கப்புறம் ரோடு இல்லை. அங்கே ஒரு தாத்தா இருந்தார், அவங்ககிட்ட நாங்கள் கேட்டோம் வேறு ஏதாவது ஸ்பாட் இருக்கா இங்கே தாத்தா அப்படின்ட்டு. தாத்தா வந்து இல்லை, இப்படி போனீங்கன்னா ஒரு எஸ்டேட் வரும், அது வரைக்கும் தான் தார் ரோடு, அதுக்கப்புறம் கல் ரோடு, அங்கே வேறு எதுவுமே கிடையாதுன்ட்டாங்க. ஸோ நவ் கன்ஃபார்ம்ட், இதுக்கப்புறம் ஸ்பாட் இல்லை. ஸோ இஃப் யூ ஆர் கம்மிங் அந்த ஃபால்ஸில் ஒரு இங்கே பஸ் ஸ்டாப் எல்லாம் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் நான் சொன்னது தான், தபால் நிலையம் பஸ் ஸ்டாப் இருக்குது. பின்னாடி ஒரு ஏரியா இருக்குது, மக்கள் இருக்காங்க. இவங்க ஸ்விக்கி சொமேட்டோலாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க? இவங்களுக்கு ஏதாவது தேவைன்னு ஆர்டர் போட்டு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் இங்கே வருமானு கூட தெரில. கால் பண்ணி வீட்டில் தான் இருப்பீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு கால் பண்ணால் கால் வரணும்ல. ஆனால் இங்கே பிஎஸ்என்எல் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். நான் அங்கே வந்து ஒரு வாட்டி வால்பாறை போன டைம் நம்பர் பாரா போகும்போது எனக்கும் நெட்வொர்க் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கும் நெட்வொர்க் இல்லை. ரெண்டுமே ஏர்டெல் அண்ட் விஐ ஐ திங்க். அங்கே நாங்கள் பார்க்குறோம், ஒருத்தர் ஃபோன் பேசிகிட்டு இருக்கார். யாரா இவன் முரட்டாளாக இருக்கான்னு சொல்லி அவர்கிட்ட தான் நாங்கள் கேட்டுட்ருந்தோம், எப்படி போகிறது என்ன ஏது அப்படின்லாம் கேட்டிருக்கும்போது அவர்கிட்ட அந்த மாதிரி எங்களுக்கு நெட்வொர்க் இல்லையே ப்ரோ, நீங்கள் கால் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிஎஸ்என்எல். ஸோ காய்ஸ் இந்த ரெஸ்ட்ரிக்டட் ஃபால்ஸ் இதான் நினைக்கிறேன். இதான் வந்து அவங்க சொன்ன ஃபால்ஸாக இருக்கணும். ஏன்னா இங்கே தான் ஒரு போர்டு இருக்குது, நோ என்ட்ரி அப்படின்ட்டு. ஸோ போர்டு இருக்குது, பட் கேட் ஓப்பனில் தான் இருக்குது. நம்ம அதெல்லாம் வயலேட் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் நீங்கள் இந்த பாதையிலே போனீங்க அப்படின்னா 2 ஃபால்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபால்ஸ் இருக்கும், அடுத்து நாங்கள் ஒரு ஃபால்ஸில் இறங்கியிருப்போம். ஸோ 2 இடம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வயலேட் பண்ணாமல் நீங்கள் அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் போகும்போதே இதை கீழே ஒரு மைல் நிற்குது. ஒரு 5 நிமிஷத்துலேயே 2 மைல் பார்த்துட்டோம்ல, அதுவும் ரொம்ப கிட்ட.
ஸோ அந்த ஃபால்ஸ் தான் கைஸ், நோ என்ட்ரி. பட் அதுக்கப்புறமா 2 ஃபால்ஸ் இருக்கும், அங்கே நீங்கள் போகலாம். அங்கே வந்து ரெஸ்ட்ரிக்டட் மாதிரி எதுவுமே இல்லை. யூ கேன் ஹாவ் யுவர் டைம் தேவ். இது ஆக்சுவலாக ஒரு டேம் தானா, பட் நோ வாட்டர். நான் போட்டிருக்காங்க தலனார் எஸ்டேட் செக் டேம் பில்ட் இன் 1977. ஸோ தலனார் வந்து என்ன கேட்டால் ஒரு ஹிடன் ஸ்பாட் தான் வால்பாறை போகும்போது. பட் நாங்கள் வால்பாறை இப்போ போகமாட்டோம்னு நினைக்கிறேன். போகமாட்டோம் மீன்ஸ் சிட்டிக்குள்ளே போகமாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து இப்போ வந்து சோலையூர் போகிறோம். சோலையூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக அதிரப்பள்ளி. இங்கேயுமே ஸ்டேஸ் இருக்குது கைஸ். ஸோ யூ கேன் புக் ஹியர். TN39 எந்த இடம்னு எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே ஸ்டே புக் பண்ணி இங்கேயே தங்கி இந்த இடத்த நீங்கள் ஒரு நாள்னால் இடங்கள் பெருசாக இல்லை. பட் அதான் சொல்கிறேன்ல, டூ கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஒன்று வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு ரெசார்ட் புக் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இன்னொன்று ஹோட்டலில் நைட்டு தங்குறதுக்கு தூங்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு மற்ற நேரம்லாம் ஊர் சுற்றுறது. ஸோ நம்ம செகண்ட் டைப். ஸோ நீங்கள் அந்த ஃபஸ்ட் டைப் ஆளாக இருந்தால் இங்கெல்லாம் நீங்கள் புக் பண்ணிட்டு அந்த சேரை போட்டு வெளியே அப்படியே உட்காந்துடலாம். என்னெல்லாம் விட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே உட்காந்துருவேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஹோட்டல் செக்இன் பண்ணிட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்புறமா ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி சுற்ற வேண்டியது தான். ஸோ வாட் எவர் மேபி ட்ராவலிங் இஸ் அன்பெய்டில் ஒரு பிக்கஸ்ட்டு தெரப்பி. அண்ட் தலைவன் தான் தெரப்பிஸ்ட். ஸோ காய்ஸ், தலனார் பக்காவாக இருக்குது பாருங்க. பயங்கரமாக இருக்கு. நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வரும்போது இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு நினச்சி தான் வந்தோம். ஆனால் நாங்கள் இதோட ஸ்டாப் பண்ணல. இங்கே ஒரு 360 ஒரு வியூ அடிச்சுட்டு கிளம்பிடலாம். ஸோ காய்ஸ், தலனூர் வியூ பாயிண்ட் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி இங்கே என்ன இருக்குன்னு போய் பார்த்துருவோம். உடஞ்சுதான் கிடக்கி. இங்கே பாசி தான் இருக்கு, வேறு யாரும் இல்லை. பாசினா ஆள் கிடையாது, பாசி பிடிச்சிருக்கு. வியூ பாயிண்ட்டை 360 காட்ட சொன்னால் நான் இந்த ரூமை 360 காட்டுன்ருக்கேன். அது முன் வாசல், இது பின் வாசல். பட் டோர் லாக்ட். நல்லா இருக்கு. அம்மா, ஹெல்மெட்டில் வாங்கினேன் அடி. தலைக்கவசம் உயிர் கவசம். போலீஸ்காரங்க நடு ரோட்டில் நிற்பாங்கன்னு ஹெல்மெட் போட வேண்டாம். நம்ம பொண்டாட்டி புள்ளோட்டி நடு ரோட்டில் நின்றக்கூடாது, அதுக்காக ஹெல்மெட் போடுங்க. ஆனால் ஸ்டிக்கர் போயிருக்குமே. ஸோ கைஸ், இந்த வியூ பாயிண்ட் இப்படி தான் வருவீங்க. ஸோ வந்துட்டு இங்கே உங்களுக்கு ஒரு 360 டிகிரிக்கு ஒரு வியூ கிடைக்கும். வேறு லெவலில் இருக்கு. இப்படி தான் கரெக்டாக அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகணும். மறுபடியும் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். ஃபக் ஆஃப். இதாக லைட்டிங் கம்மியாகுது.